கோமாளியில் இந்த வாரம் ஒரு செலிப்ரேஷன் ரவுண்டு இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்திலேயே இம்யூனிட்டி ரவுண்டையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த வாரத்தோட இம்யூனிட்டியை யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸ்ருத்திகா அவங்க தான் வந்து ஸ்ருத்திகா அர்ஜுன் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வார இம்யூனிட்டியை வின் பண்ணி டாப் 5 ஃபைனலிஸ்ட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருத்திகா போயிருக்கிறாங்க குக்கு வித் கோமாளி சீசன் 3ல். இந்த வாரம் மெயின் குக்கிங் சேலஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்க்ரீடியன்ஸை பேஸ் பண்ணி தான் சமைக்கணும் எல்லா குக்கும். ஒன்று கீரை வகை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வாழை. ஸோ இந்த 2 இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி தான் வந்து டிஷ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வழக்கம் போல் வந்து யாருக்கு எது வரும் அப்படிங்கிறத வந்து நம்மளால் கணிக்க முடியாது. ஸோ அதே மாதிரியே தான் வந்தது. ஸோ அட்வான்டேஜ் டாஸ்க்கு வின் பண்ண நம்ம வித்யுலேகாவுக்கு அவங்க நினச்சதே வந்ததுனால அவங்க எதையுமே சேஞ்ச் பண்ணவும் இல்லை. ஸோ மெயின் குக்கிங் சேலஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா சமைச்சு 3 டீம் வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி ரவுண்டுக்கு போனாங்க. ஸோ அந்த 3 டீம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருத்திகா டீம் வந்து ஒன்று போயிருக்கு, அப்புறம் வித்யுலேகா, அதுக்கப்புறம் முத்துக்குமார். ஸோ இவங்க 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி ரவுண்டுக்காக 2வதாக போட்டி போட்டாங்க. ஸோ இவங்களில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா யார் இம்யூனிட்டியை வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ஸ்ருத்திகா அர்ஜுன் தான் இந்த வார இம்யூனிட்டியை வின் பண்ணியிருக்கிறாங்க. இம்யூனிட்டியை வின் பண்ணது மட்டும் இல்லைங்க, டாப் 5 ஃபைனலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, லாஸ்ட்டு 5 பேர் லிஸ்ட்டில் வந்து ஸ்ருத்திகா முதல் ஆளாக என்ட்ராக இருக்கிறாங்க. ஸோ இருக்கிற 6 கண்டஸ்டன்ஸில் அடுத்த வாரம் வந்து ஒரு எவிக்ஷன் நடக்க போகுது. அந்த எவிக்ஷனுக்கு அப்புறம் மீறி 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாப் 5க்குள்ளே போக போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் யார் எவிக்ட் ஆக போகிறாங்கன்னு.